தீபாவளி பண்டிகையையொட்டி சென்னையில் தியாகராய நகர், புரசைவாக்கம் உள்ளிட்ட இடங்களில் புத்தாடைகளை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு நாளே இடைவெளி இருப்பதால் பொதுமக்கள் கடைசி கட்ட கொள்முதலில் ஈடுபட்டு வருகின்றனர். பல நிறுவனங்களில் தற்போதுதான் தீபாவளி போனஸ் வழங்கப்பட்டிருப்பதால் கடை வீதிகளுக்கு குடும்பத்துடன் சென்று பொதுமக்கள் புத்தாடைகளை வாங்கி செல்கின்றனர். இதனால் தியாகராய நகர் ரெங்கநாதன் தெருவில் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. பெரிய ஜவுளி கடைகள் மட்டுமல்லாமல் சாலையோர கடைகளிலும் மக்கள் ஆர்வமுடன் தங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி செல்கின்றனர். இதேபோன்று புரசைவாக்கம் பகுதியிலும் மக்கள் அதிக அளவில் கூடியுள்ளனர். இதனால் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தவும் திருட்டு சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கவும் காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இங்கே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். இங்கே நிறைய வெரைட்டிலாம் இருக்குது. ஜனம் நிறைய பேர் இருக்காங்க. என்ன ஒன்று எக்ஸ்பென்ஸாக இருக்குது, ஆனால் அதுக்கேற்ற துணி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அதனால் வருஷத்துக்கு ஒரு நாளுன்ட்டு நாங்கள் வந்திருக்கோம். கொரோனாவில் ஒரு 2-3 வருஷமாக வரல. ஒரு 3 வருஷம் கழித்து இப்போ தான் வந்திருக்கோம் ஃபஸ்ட் டைம் நாங்கள். இதனிடையே சென்னை தியாகராய நகர், பாண்டி பஜார், புரசைவாக்கம், பாரிமுனை மற்றும் பூக்கொடை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சென்னை பெருநகர காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது காவல்துறை உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர். தியாகராய நகரில் ஆய்வுப் பணியில் ஈடுபட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனுமதி இல்லாத இடத்தில் வாகனங்களை நிறுத்தி வைத்தால் அபராதம் வசூலிக்கப்படும் என்றார். 2 வீலர்ஸ் 4 வீலர்ஸ்க்கு நம்ம இடம் பார்த்து பொதுவான பார்க்கிங் ஏற்பாட்டிருக்கோம். பிரைவேட் பார்க்கிங் இடம் கூட எடுத்திருக்கோம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சில பேர் அவங்க கடைக்கு பக்கமாக போகும்போது அங்கே வண்டி நிப்பாட்டு போகிறாங்க. என்ன ஸ்கீம் போட்டிருக்கோம், அதுக்கு அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் நம்ம டிராஃபிக் காரங்க கையில் மெகாஃபோன் எடுத்துகிட்டு அவங்க எச்சரிக்கை கொடுத்துட்டு நீங்கள் வண்டி இடிக்க சொல்ல போகிறாங்க. இடிக்க வண்டியில் அவங்க நோ பார்க்கிங் ஃபைன் பண்ண போகிறோம்.